friends, welcome to Google Visual Vlogs. இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படினு கேட்டினா எங்கட இருக்க டெடி பியர் அதாவது ஸ்பாஞ்ச் டாய்ஸ் கலெக்ஷன்ஸ் தாங்க வந்து பார்க்க போறோம். வீடியோக்குள்ள பார்க்கணும் நம்ம சேனலை தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கணும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். லைக் ஷேர் கமெண்ட் மூணு பண்ணிடுங்க. இப்போ வாங்க ஒவ்வொன்றா பார்க்கலாம். ஓகே, இப்போ நான் வந்து உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஒன் காட்டுறேன். ஃபர்ஸ்ட் ஒன் வந்து கொஞ்சம் இதாக இருக்கும் பாருங்கள். இதான் இந்த டால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது ரொம்ப சாஃப்டாக இருக்கும், எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். அடுத்து நெக்ஸ்ட்டு காட்டுறேன் பாருங்கள். அடுத்தது வந்து முயல்குட்டி, அன்பாக்சிங் போட்டிருப்பேன் நான் ஆல்ரெடி. அடுத்தது வந்து பெருசாக ஒன்று வந்துருக்கு, டெடி பியர். ஓகேங்களா, அதாங்க வச்சிடலாம். அடுத்தது வந்து ஒரு தலகாணி இருக்குது, ஸ்பாஞ்ச் தலகாணி. இந்த நேர் சாஃப்ட்டு, இந்த நேர் வந்து கொஞ்சம் திக்காக இருக்கும். ஓகே, அடுத்தது வந்து ஒரு குரங்கு பொம்மை இருக்குது, இதுவும் சாஃப்டாக தான் இருக்கும். நெக்ஸ்ட்டு இந்த பொம்மையிலே வந்து கொஞ்சம் குட்டியாக இருக்கும். ஓகேங்களா, அடுத்தது வந்து டைகர் வந்து ஒன்று இருக்குது. இப்போ நான் உங்களுக்கு லாங் வியூ காட்டுறேன் பாருங்கள். இது வந்து ஃபர்ஸ்ட்டு இங்கே பாருங்கள், செகண்ட், தேர்டு, ஃபோர்த், ஃபிஃப்த், சிக்ஸ்த், செவன்த். இந்த டாய்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே, இந்த டாய்ஸில் உங்களுக்கு எந்த டாய்ஸ் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கு பிடிச்சதுன்னு பார்த்தா இது பிடிக்கும், முயல்குட்டி பிடிக்கும், இந்த தலகாணி பிடிக்கும், இது பிடிக்கும். இதுவும் பிடிக்கும் தான், பட் இதை விட எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அது ரொம்ப சாஃப்டாக இருக்கும், இதெல்லாம் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நான் சொல்ல போனால் தூங்கும் போது இது மேலே தான் வந்து பட்டு தூங்குவேன். ஓகே, இந்த குரங்கு பொம்மை ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. ஓகே, இன்னொரு வீடியோவில் நான் அடுத்த வீடியோவில் என்ன பண்ண போகிறேன்னா, பொம்மையெல்லாம் அடுக்கி வச்சு சென்டரில் உட்காந்து ஒரு டிக்டாக் பண்ணி நான் உங்களுக்கு வந்து வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோ கண்டிப்பாக அதுதான். ஓகேங்களா, ஓகே பாய். இந்த டாய்ஸில் உங்களுக்கு எந்த டாய்ஸ் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.